Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி chicken pepper roast. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயை வச்சு அதை ஹீட் பண்ணிட்டு அதில் ஒரு 2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு மிளகு லைட்டாக வறுத்து அந்த ஸ்மெல் வரும்போது ஒரு 1/2 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு 1/4 டேபிள்ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது மூணுத்தையும் நல்லா அந்த வாசனை வெளியே வர அளவுக்கு வறுக்கணும். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்து அதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆறுனதுக்கப்புறமா அதை அரைச்சி வச்சுக்கலாம். திரும்பவும் கடாய் வச்சுட்டு கடாய் ஹீட் பண்ணிக்கலாம். 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை ஒரு 2 இன்ச்சு 2 பீஸு, அப்புறம் நல்ல வெங்காயம் 2 வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, நல்லா அந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். நல்லா ஃபுல்லாக நல்லா வதக்கி நல்ல டார்க் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த இஞ்சியோட பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். அப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, சிக்கன் இது ஒரு 1/2 கிலோ சிக்கன் வித் போன், அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். மசாலாலாம் போடலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். நம்மளோட மெயின் காரம் ஃபுல்லாக பெப்பர்லேருந்து தான் வரப்போகுது. நல்லா அந்த சிக்கனில் ஃபுல்லாக நல்லா அந்த எல்லா சைடும் அந்த மசாலாலாம் நல்லா படுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு சிக்கன் வேகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம ட்ரையாக பண்ணுறதுனால இதுக்கப்புறம் அது மூட தேவையில்லை. எல்லாம் தண்ணி லைட்டாக சுண்டுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். தண்ணி சுண்டுறதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பொடி, மிளகு, சோம்பு, சீரகம், இது 3 சேர்த்த பொடியை தூவி இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம உப்பு இன்னும் தேவைன்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனோட எல்லா சைடும் இது படுற மாதிரி. ஏன்னா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப சுவையான ஒரு சிக்கன் பெப்பர் ரோஸ்ட் ரெடி ஆகிடும். எண்ணெய்லாம் சைடில் விட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். ரொம்ப சுவையான சிக்கன் பெப்பர் ரோஸ்ட் ரெடி. இதுக்கு நம்ம சிக்கன் கிரேவி, பிரியாணி, ஒயிட் ரைஸ் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். டேக் கேர். பாய்.